ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சாட்டர்டே ஸ்பெஷல் பிரேக்ஃபாஸ்ட் மெனு பார்க்கலாம். காலையில் பார்த்தீங்கன்னா ராகி புட்டு தேங்காய் பூ போட்டு செஞ்சுருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. அது இனிப்புக்காக செஞ்சுருக்கேன். அப்புறம் காரத்துக்கு சேமியா கிச்சடி, அப்புறம் சேமியா கிச்சடி தொட்டுக்கிறதுக்கு தேங்காய் சட்னி நல்லா கெட்டியாக அரைச்சிருக்கேன். இது பாப்பாவோட லஞ்ச் பாக்ஸ். அவளுக்கு கேரட் ரைஸ் பண்ணியிருக்கேன். கேரட் தனியாக வதக்கிட்டு ரைஸில் போட்டு பரட்டியிருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. தொட்டுக்கிறதுக்கு அப்பளம் வச்சுருக்கேன். பாப்பாவோட ஸ்நாக்ஸ் பாக்ஸில் ஆப்பிள் கட் பண்ணியிருக்கேன். தோல்லாம் சீவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அப்புறம் இது மதியம் லஞ்சுக்கு கத்திரிக்காய் பொரியல், சிறுகீரை பொரியல், தேங்காய் பூ போட்டு செஞ்சுருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் ரசம், சுட சுட சோறு. இன்றைக்கி சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்காக கொள்ளு பருப்பு செஞ்சுருக்கேன். கொள்ளு பருப்பு சட்னி இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட கொஞ்சம் நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா அதோட டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்டதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு ஒரு ஃப்ரூட் பவுல். இன்னையோட மெனு இதுதான். வாங்க சாப்பிட்லாம்.